Hello and welcome to Ilam Thalir Education. This is Class 10 English, Interacting English bookla Literature Reader, Unit 7 Poetry, The Frog and the Nightingale. This is the second part. This is the second part. First part நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். This is the second part. So இந்த poemல நம்ம இதுவரைக்கும் பார்த்தது என்னன்னா இந்த ஒரு பாக்ல பிங்கிள் பாக் அப்படின்ற ஒரு மாஷி பூல் ஆஃப் வாட்டரில் ஒரு ஃப்ராக் இருக்குது. ஸோ அந்த ஃப்ராக் வந்து நைட் ஃபுல்லாக அதோடைய அன்பிளசன்ட் வாய்ஸ் வச்சு கத்திக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் வந்து என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டாங்க, ஸ்டிக் வச்சு அடித்து பார்த்துட்டாங்க, ஸ்டோன் தூக்கி போட்டு பார்த்துட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. பட் அது வந்து அப்பயும் ஸ்டாப் பண்ணாமல் நைட் ஃபுல்லாக அது வந்து க்ரோக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு நாள் நைட் என்ன ஆகுதுன்னா, அந்த ஃப்ராக் இருக்கிற அந்த பாக்ல இருக்க ஒரு சுமேக் ட்ரீ மேலே ஒரு நைட்டிங்கேல் பேர்டு வந்து அழகாக ஸ்வீட்டாக சிங் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த இன்க்ளூடிங் த ஃப்ராக் அங்கே இருக்கிற எல்லா அனிமல்ஸுமே பயங்கரமாக ஆஃப்ஸ்ட்ரக் ஆகி அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அந்த ஃபுல் சாங்கையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக அப்ளாஸ் பண்ணுறாங்க. அண்ட் அந்த பேர்டை இன்னும் பாட சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இவங்க சொல்ல அந்த பேர்டு வந்து அதெல்லாம் கேட்டதே கிடையாது. ஸோ அது வந்து என்ன ஆகுதுன்னா திருப்பி பாட ஆரம்பிக்குது. அந்த நைட் ஃபுல்லாக இதே மாதிரியே பாடியே போயிடுது. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி நைட்டு அந்த பேர்டு வந்து அந்த ட்ரீயில் உட்காந்துட்டு பாடுறதுக்கு ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாட ஆரம்பிக்கும் போது அந்த ஃப்ராக் எனக்கு வந்து க்ரோக் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணது நிறுத்துது. ஸோ அப்போ அந்த பேர்டு கேட்குது, நீ தான் கூப்பிட்டியா என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த ஃப்ராக் சொல்லுது, ஆமாம் நான் தான், இந்த ட்ரீயும் என்னோடது தான், இந்த பாகில் வந்து நான் தான் பல வருஷமாக என்னோட ஸ்ப்ளெண்டட் பேரிட்டோன் அப்படின்னா என்னுடைய வண்டர்ஃபுல் ஆசம் சிங்கிங் வாய்ஸை வச்சு நைட் ஃபுல்லாக நான் ஸ்டாப்பாக பாடிக்கிட்டே இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேர்ட் சொல்லுது, உனக்கு வந்து என்னோடய சாங் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குது. ஸோ அது நினச்சிச்சு இது வந்து நிஜமாவே ரொம்ப பெரிய சிங்கர் போல் இருக்குன்னு நினச்சிட்டு உனக்கு வந்து என்னோடய சாங் பிடிச்சிருக்கான்னு ஹம்பிளாக கேட்குது. அப்போ அந்த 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 ஃப்ராக் சொல்லுது, டெக்னிக்கலாக நல்லா தான் இருக்குது, ஆனால் உனக்கு வந்து ஏதோ ஒரு சர்டன் ஃபோர்ஸ் இல்லை உன்னோட சாங்கில் அப்படின்னு சொல்லுது. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த செகண்ட் பார்ட் பார்ப்போம். The nightingale confessedனா அது வந்து ஒத்துக்குதுன்னு அர்த்தம், accepts. The nightingale confessed, greatly flattered and impressed. flatteredனா happy and pleased, ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம சாங்கை பற்றி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. அண்ட் இம்ப்ரெஸ்ட்னா இன்ஃப்ளூயன்ஸ்ட், அதாவது ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுச்சு அந்த ஃப்ராகோடைய இதில் பேச்சில். That a critic of such note, criticன்றது வந்து someone who judges your performance, அதை ஜட்ஜ் பண்ணி பேசுகிறவர், அதுதான் வந்து கிரிட்டிக். இந்த மாதிரி ஆஃப் சச் நோட்னா இவ்வளோ பெரிய கிரேட் குவாலிட்டி இருக்கிற ஒரு கிரிட்டிக் வந்து என்னுடைய சாங்கை பற்றி பேசுகிறாரே. had discussed her art and throat. ஆர்ட் என்னது, இந்த பேர்டோட ஆர்ட் வந்து சிங்கிங், த்ரோட் வந்து அதோட வாய்ஸ். ஸோ அதை பற்றி இவ்வளோ பெரிய ஒரு ஆள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாருன்றது வந்து அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு அந்த பேர்ட். ஸோ அது என்ன சொல்லுதுன்னா, ஐ டோன்ட் திங்க் திஸ் சாங் இஸ் டிவைன். என்னோடய சாங் வந்து ரொம்ப டிவைனாக இருக்குதுன்னு நான் நினைக்கல. பட் வெல் அட்லீஸ்ட் இட்ஸ் மைன். ஆனால் அட்லீஸ்ட் அந்த சாங் வந்து என்னது அப்படின்னு சொல்லி ஹம்பிளாக பேசுது. அவ்வளோ ஸ்வீட்டாக தான் இருக்குது அதோட இது. அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க எல்லாருமே வந்து அதை கேட்குறாங்க, அதை திருப்பி பாட சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் அது வந்து ஹம்பிளாக என்ன சொல்லுதுன்னா, என்னோடய சாங் ரொம்ப டிவைனாக இருக்குதுன்னு நான் நினைக்கல, ஆனால் அது வந்து என்னோடய சாங் அப்படின்றதுனால நான் ஹாப்பியாக பாடுறேன்ற மாதிரி சொல்லுது. ஓகே, ஸோ இந்த ஸ்டான்ஸால் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ரைம் ஸ்கீம் AABBCC. கன்ஃபெஸ்ட், இம்ப்ரெஸ்ட், நோட், த்ரோட், டிவைன், மைன், அதுதான் AABBCC. ஸோ அடுத்தது பார்ப்போம், அடுத்த ஸ்டான்ஸா. That's not much to boast about அப்படின்னா அந்த ஃப்ராக் சொல்லுது. போஸ்டிங்னா செல்ஃப் ப்ரைஸ், நான் தான் என்னை பற்றியே நான் பெருமையாக பேசிக்கிறது, தற்பெருமைன்னு சொல்லுவாங்க போஸ்டிங். That's not much to boast about, said the heartless frog. ஏன் இது ஹார்ட்லெஸ் ஃப்ராக்னா, அந்த பேர்ட் நிஜமாவே நல்லா தான் பாடிருக்கு, அவ்வளோ மெலோடியஸாக இருந்திருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனாலும் இந்த ஃப்ராக் வந்து ஹார்ட்லெஸ்ஸாக போய் சொல்லுது, ரொம்ப ஒன்றும் போஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த சாங்கில் எதுவும் இல்லைன்னு சொல்லுது. வித்தவுட் ப்ராப்பர் ட்ரைனிங் சச் as I, என்ன மாதிரி வந்து உனக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லைன்னா
and few others can supply. நானோ இல்லை கொஞ்சம் பேர் தான் உனக்கு அவ்வளோ நல்ல ட்ரைனிங் தர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுது அந்த ஃப்ராக். யூ வில் ரிமைன் அ மியர் பிகினர். நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கலன்னா நீ வந்து ஒரு மியர்னா ஒரு சாதாரண ஆர்டினரி பிகினராக தான் இருப்ப. பட் வித் மீ யூல் பி அ வின்னர். ஆனால் என் கூட சேர்ந்தேன்னா என் கூட என்னோட ட்ரைனிங்கில் வந்தேன்னா யூல் பிகம் அ வின்னர் அப்படின்னு சொல்லுது அந்த ஃப்ராக். ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். லிட்டரரி டிவைஸ் AABBCC. About, without, I, supply, beginner, winner. அதான் AABBCC. ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா dearest frog the nightingale breathes. breathe-னா சாஃப்டாக பேசுதுன்னு அர்த்தம். dearest frog this is a fairy tale. இது வந்து எனக்கு வந்து fairy tale மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுது. அண்ட் யூ ஆர் மொசாட் இன் டிஸ்கைஸ். மொசாட்னா யாருன்னா மியூசிக் கம்போசர், வேர்ல்டு ஃபேமஸ் மியூசிக் கம்போசர், நம்ம இளையராஜா மாதிரி வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆனவர். அண்ட் யூ ஆர் மொசாட் இன் டிஸ்கைஸ். டிஸ்கைஸ்னால் மார்வேஷத்தில் வந்திருக்கிற மொசாட் அப்படின்னு சொல்லுது. கம் டு எர்த் பிஃபோர் மை ஐஸ். எர்த்துக்கு வந்திருக்கிற என்னோட கண்ணுக்கு முன்னாடி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லுது. ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்லுது அந்த ஃப்ராகை. ஸோ இங்கே என்ன ரைம் ஸ்கீம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா AABB. நைட்டிங்கேல், ஃபேரி டேல், டிஸ்கைஸ், ஐஸ். ஸோ AABB அதுதான் வந்து இங்கே இது. ஸோ மெட்டஃபார் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டான்ஸால். மெட்டஃபார்னால் ரெண்டு டிஃப்ரெண்ட் திங்ஸை கம்பேர் பண்ணுறது. ஸோ சிமிலியும் ரெண்டு டிஃப்ரெண்ட் திங்ஸை கம்பேர் பண்ணுறது தான். சிமிலிக்கும் மெட்டஃபார்க்கான டிஃப்ரென்ஸ்னால் சிமிலியில் லைக் இல்லாட்ட ஆஸ்ன்னு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆஸ் பிஸி ஆஸ் அ பி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஆஸ் பிஸி ஆஸ் அ பி. இப்போ அந்த ஆஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் வந்து சிமிலி. மெட்டஃபார்னால் இந்த ஆஸை யூஸ் பண்ண மாட்டாங்க, அ பிஸி பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீ இஸ் அ பிஸி பி அப்படின்னா அவள் ரொம்ப பிஸின்னு அர்த்தம். ஸோ அவளை வந்து பிஸி பி, ஷீ இஸ் அ பிஸி பி, அவள் தான் பிஸி பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதுதான் வந்து மெட்டஃபார். she is as busy as a bee அப்படின்னா அது வந்து simile. she is a busy bee அப்படின்னா அது வந்து metaphor. ஸோ இங்கே வந்து metaphor யூஸ் பண்ணியிருக்காங்க. Mozart in disguise, அதுதான் அவரை வந்து மொசாட்டாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் fairy tale, this is a fairy tale, this is like a fairy tale அவங்க சொல்லலை. இது வந்து fairy tale மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்லலை, இது fairy tale அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து fairy tale அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து வாட் டு சே, இதுதான் வந்து மெட்டஃபார். ஸோ அடுத்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அல்யூஷன். அல்யூஷன்னா ஒரு பழைய கிளாசிக்கல் கேரக்டரை ரெஃபரன்ஸ் கொண்டு வருது. ரெஃபரிங் அ கிளாசிக்கல் கேரக்டர் ஃபார் டிஸ்கிரைபிங் இன் யோர் போயம், ஃபார் டிஸ்கிரைபிங் சம்திங் இன் யோர் போயம். அதுதான் ஒரு கிளாசிக்கல்னால் பழைய காலத்து கேரக்டர். இங்கே வந்து மொசாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மொசாட்ன்றவர் ஒரு பழைய, நம்ம பார்த்தோம், ஒரு ஃபேமஸ் மியூசிக் கம்போசர். ஸோ அவருடைய ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே. அதனால் அது வந்து அல்யூஷன், அதுக்கு பேர் தான் அல்யூஷன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். கம் டு எர்த் before my come to earth before my eyes, well I charge a modest fee, oh but it won't hurt, you'll see. So now the nightingale inspired, flushed with confidence and fired. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஃபீஸை சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது அந்த பேர்ட் வந்து, அந்த ஃப்ராக் வந்து சொல்லுது, நீ வந்து இங்கே பாடலாம், ஆனால் நீ வந்து என்னோடய ட்ரீயில் உட்காந்து பாடுற, அதனால் நான் வந்து கொஞ்சம் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவேன் இங்கே வரவங்கள்ட்டலாம் அப்படின்னு சொல்லுது. ஓ பட் இட் won't hurt, you'll see. வந்து ரொம்ப உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுது. நவ் த நைட்டிங்கேல் இன்ஸ்பயர்ட். இப்போ வந்து அந்த நைட்டிங்கேலுக்கு இன்னும் ஜாஸ்தி இன்ஸ்பயர் ஆகிடுச்சு. ஃப்ளஷ்ட் வித் கான்ஃபிடென்ஸ் அண்ட் ஃபயர்ட். ஃப்ளஷ்ட்னா ஃபுல் ஆஃப் எக்ஸைட்மெண்ட் அண்ட் எனர்ஜி ஆயிடுச்சு. அந்த இது கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, நிறையா கான்ஃபிடென்ஸும் வந்துருச்சு அந்த பேர்டுக்கு. கான்ஃபிடென்ஸ் அண்ட் ஃபயர்ட். ஃபயர்ட் அப்படின்னா பற்றி விட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து இதுவாக ரெடி ஆகிடுச்சு.
with both art and adoration. Artனா அதோடைய சிங்கிங் தான் அதோடைய ஆர்ட், அண்ட் அடோரேஷன்னா அட்மிரேஷன், எக்ஸ்ட்ரீம் அட்மிரேஷன். அந்த ஃப்ராக் மேலே அதுக்கு பயங்கர அட்மிரேஷன் வந்துருச்சு. அது இப்போ என்ன பண்ணுதுன்னா அட்மிரேஷன் அடோரேஷனோட sang and was a huge sensation. இப்போ பாடுது, அப்போ வந்து அது பெரிய சென்சேஷனாக மாறிடுச்சு. இன்னும் நல்லா அதுக்கு இது வந்துருச்சு, சப்போர்ட் வந்துருச்சு, ஹியூஜ் சென்சேஷனாகவே மாறிடுச்சு அது. ஓகே, ஸோ சென்சேஷன்னா வைட் ஸ்ப்ரெட் ரியாக்ஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அங்கே நிறைய ஒரு குட்டி கூட்டம் இல்லாமல் பெரிய கூட்டமே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான். ஸோ well, I charge a modest fee, oh but it won't hurt, you'll see. Now the Nightingale, inspired, flushed with confidence and fired, with both art and adoration, sang and was a huge sensation. ஸோ இங்கே என்ன ரைம் ஸ்கீம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா AABBCC, fee, see, inspired, fired, adoration, sensation. ஸோ வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா alliteration யூஸ் பண்ணியிருக்காங்க. Now the Nightingale, now Nightingale, n சவுண்ட் வருது ரெண்டு பக்கத்தில், ஸோ அது வந்து alliteration யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த ஸ்டான்ஸ் என்னன்னு பார்ப்போம். Animals for miles around flock towards the magic sound. அந்த மேஜிக்கலாக இருந்து தான் அந்த சவுண்டு. அனிமல்ஸ் ஃபார் மைல்ஸ் அரவுண்ட், ரொம்ப மைல்ஸ் அரவுண்ட் தூரத்தில் இருந்து வர ஆரம்பிச்சு தான் flock towards the magic sound. And the frog with great precision, precisionனா being precise அப்படின்னா accuracyயோட என்ன பண்ணுச்சா, அந்த ஃப்ராக் வந்து counted heads and charged admission. ஹெட் கவுண்ட் எல்லாம் எவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்கன்னு பார்த்து, அட்மிஷன்னா என்ட்ரி ஃபீஸு, உங்கள் பாட்டு கேட்குறதுக்கு என்ட்ரி ஃபீஸை சார்ஜ் பண்ணுதான் அந்த ஃப்ராக். Though next morning it was raining, he began her vocal training. அடுத்த மார்னிங் என்னாச்சு, மழை பெய்யுது, ஆனாலும் பரவாயில்லன்னு he began her vocal training. அந்த ஃப்ராக் வந்து வோக்கல்னா வாய்ஸ், சம்திங் ரிலேட்டட் டு வாய்ஸ் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுது அந்த ஃப்ராக். ஸோ இங்கே என்ன பார்த்துருக்கோம்னா animals for miles around flock towards the magic sound, and the frog with great precision counted heads and charged admission. Though next morning it was raining, he began her vocal training. ஸோ இங்கே என்ன இருக்குன்னா AABBCC, around sound, precision, admission, raining, training. ஸோ alliteration இருக்குது. he began her, h சவுண்ட் பக்கத்தில் வருது, he began her, அதனால இது வந்து alliteration. ஸோ அடுத்த பார்ட் ஆஃப் த போயம்க்கு போவோம், அடுத்த ஸ்டான்ஸாக்கு போவோம். பட் ஐ கான்ட் சிங் இன் திஸ் வெதர் அப்படின்னு அது டைரக்ட் ஸ்பீச் இந்த பேர்ட் சொல்லுது. என்னால் இந்த வெதரில் பாட முடியாது. கம் மை டியர் வில் சிங் டுகெதர், அப்போ இது என்ன சொல்லுது, கம் மை டியர் வில் சிங் டுகெதர், பரவாயில்ல வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம். ஜஸ்ட் புட் ஆன் யுவர் ஸ்கார்ஃப் அண்ட் சாஷ். ஸ்கார்ஃப்னா நெக்கை சுற்றி போடுற ஒரு துணி, சாஷ் அப்படின்னா ஒரு ஷோல்டர்லேருந்து ஒரு சைடு வரைக்கும் போடுவாங்க, ஒரு என்ன சொல்கிறது, ரிப்பன் மாதிரி போடுவாங்க. இந்த மிஸ் யூனிவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, வின் பண்ணால் மிஸ் இந்தியா அப்படின்னு அதில் எழுதியிருக்கும், மிஸ் இந்தியா, மிஸ் யூனிவர்ஸ் அது போட்டிருக்கோம், அதுதான் சாஷ். அதாவது குளிருக்கு அதெல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லுது. ஜஸ்ட் புட் ஆன் யுவர் ஸ்கார்ஃப் அண்ட் சாஷ், கூ ஆஷ், அதாவது அது வந்து இவங்க ரெண்டு பேரும், அது கூ அப்படின்றது அந்த பேர்டோடைய சவுண்டு, கூ அப்படின்றது அந்த சவுண்டோட பேர்டோட சவுண்ட், அண்ட் ஆஷ் அப்படின்றது வந்து அவங்க அந்த க்ராக்கிங்கும் அந்த பேர்டோட சவுண்டும் சேர்த்து வந்திருக்க ஒரு காம்பினேஷன் தான் அந்த கூ அது அப்படி அவங்க சொல்கிறாங்க. ஸோ த ஃப்ராக் அண்ட் த சாரி இது வரைக்கும் பார்ப்போம் இப்போ ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே என்ன இருக்குன்னா ரைம் ஸ்கீம் AABB, டுகெதர், வெதர், டுகெதர், சாஷ், ஆஷ், அதுதான் வந்து ரைம் ஸ்கீம். alliteration யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கார்ஃப் அண்ட் சாஷ், எஸ் சவுண்டு பக்கத்தில் இருக்குது. ரெப்படிஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. கூ ஆஷ், அது வந்து ரெப்படிஷன்னா ஒரே வேர்டை திருப்பி பக்கத்தில் யூஸ் பண்ணுறது. ஒனமோட்டோபியா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சவுண்டிங் வேர்டை வந்து யூஸ் பண்ணுறது ஒரு போயமில். ஸோ இதே தான் கூ ஆஷ், அதுதான் வந்து ஒனமோட்டோபியா. ஸோ அதுதான் இந்த பார்ட் ஆஃப் த ஸ்டான்ஸாவில் இருக்கிற poetic device. ஸோ அடுத்து என்னென்னா, ஸோ த ஃப்ராக் அண்ட் நைட்டிங்கேல் ஜேர்னிட் அப் அண்ட் டவுன் த ஸ்கேல். ஃப்ராகும் நைட்டிங்கேலும் சேர்ந்து ஜேர்னிட்னா பயணம் போகிறாங்களாம், டவுன் அப் அண்ட் டவுன் த ஸ்கேல் அப்படின்றது வந்து மியூசிக்கல் நோட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடும்போது ஏற்றம் இறக்கம்லாம் இருக்கும்ல, அதுதான் ஸ்கேல். அப்னா ஏறுறது, டவுன்னா இறங்குறது, அப்படி பாடுறாங்களாம் ரெண்டு பேரும். ஃபார் 6 hours till she was shivering, 6 மணி நேரம் பாடுறாங்களாம். அந்த பேர்ட் வந்து
ஷிவர் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஷிவர்னா நடுங்குது குளிரில், ட்ரெம்பிளிங் இன் கோல்ட். அண்ட் ஹர் வாய்ஸ் வாஸ் ஹோஸ், ஹோஸ்னா ரஃப் வாய்ஸ், அண்ட் குவிவரிங்னாலும் ட்ரெம்பிளிங் வாய்ஸ் தான், ஷேக்கிங் ட்ரெம்பிளிங் வாய்ஸ் அப்படி ஆயிடுச்சு அந்த பேர்டுக்கு. ஸோ என்னென்னா journeyed up and down the scale. So the frog and nightingale journeyed up and down the scale for 6 hours till she was shivering and her voice hoarse and quivering. Okay, அதுதான் வந்து இந்த ஸ்டான்ஸா. இதில் என்ன இருக்குன்னா AABB, nightingale scale, shivering, quivering. ஸோ alliteration இருக்குது. she was shivering, SH சவுண்டை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க, she was shivering. அப்புறம் ஆன்டிதீசிஸ் இருக்குது. ஆன்டிதீசிஸ்னால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அப் அண்ட் டவுன் ஆப்போசிட் வேர்ட்ஸை நடுவில் ஒரு கன்ஜங்ஷன் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க, அப் அண்ட் டவுன். அதுதான் வந்து ஆன்டிதீசிஸ். ஸோ அப் அண்ட் டவுன் அதுதான் இந்த ஸ்டான்ஸா. நெக்ஸ்ட் ஸ்டான்ஸால் என்ன இருக்குன்னா, தோ சப்டியூட். சப்டியூட்னா வந்து குவாய்ட், கொஞ்சம் கம்மி பண்ணப்பட்ட சவுண்டு, லிட்டில் எனர்ஜின்ற மாதிரி, எனர்ஜி இல்லாமல் சப்டியூ ஆயிடுச்சு, கம்மி ஆயிடுச்சு. though subdued and sleep deprived na நம்ம ஏற்கனவே பார்த்தோம், lack of sleep, sleep பத்தலை, அதுதான் sleep deprivation, insufficient sleep. Though subdued and sleep deprived, the nightingale, her throat revived. இப்போ என்னாவது திருப்பியும் அதோட throat வந்து ரிவைவ் ஆகுது, ரிவைவ்னா இம்ப்ரூவ் ஆகுது அதோட வாய்ஸ். and the sumac tree was bowed. sumac tree was bowedனா அந்த ட்ரீயில் வந்து உட்காந்து அந்த பேர்டு உட்காந்து பாட ஆரம்பிக்குது, அதனால் அந்த ட்ரீ வந்து அதாவது அந்த சுமாக் ட்ரீ மேலே அந்த பேர்டு உட்காந்து பாட ஆரம்பிக்குதுன்றதை சொல்ல வராங்க. வித் பிரெத்லெஸ் டில்டட் க்ரௌட். ஒரு பிரெத்லெஸ்னால் எதுக்காக பிரெத்லெஸ்ஸாக இருக்காங்கன்னா, அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்களாம், அந்த பேர்டு வந்து சிங் பண்ணுன்றதுக்காக பிரெத்லெஸ்ஸாக வெயிட் பண்ணுறாங்களாம், அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. பிரெத்லெஸ் டில்டட்னா என்னென்னா, ஆக்சுவலாக அந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா, அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையே அப்படின்ற ஒரு கன்சர்னோட வெயிட் பண்ணுறாங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் டில்டட். இம்பேஷன்ஸ், கரெக்டாக சொல்ல போனால் இம்பேஷண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களாம். ஸோ அதுதான் அந்த வந்து டில்டட் க்ரௌட். owl of Sandwich, duck of Trent, Mallard and Milady Trent. Duck of Kent, owl of Sandwich, duck of Kent, Mallard and Milady Trent. ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்கே இந்த owl of Sandwich வந்து Earl of Sandwichன்னு ஒரு யூகேல வந்து ஒரு பட்டம் கொடுப்பாங்க. Earl of Sandwich அப்படின்றது வந்து ஒரு ஏதோ மக்களுக்கு ஏதோ செஞ்சாங்கன்னா அந்த பட்டம் இருக்குது. அது மாதிரி டியூக் ஆஃப் கென்ட் அப்படின்றவர் வந்து கென்ட்ன்ற இடத்தோடைய, இப்போ நம்ம ஜமீன்தார்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கென்ட்ன்ற இடத்துக்கு ஹெட்டு வந்து டியூக் ஆஃப் கென்ட். மல்லாட்னா மை லார்டு, அதை மல்லாடுன்னு மாற்றிருக்காரு. மில் லேடின்னா மை லேடி அப்படின்னா, அங்கே ஒருவேளை விமென் வந்து அவங்க பார்லிமெண்ட் ஹவுஸ்லேருந்து அவங்கள மை லேடி மை லார்டு, மென் அந்த மை லார்டு அப்படி கூப்பிடுவாங்க. ட்ரெண்ட்ன்றது அவங்க யூகேயில் இருக்கிற ஒரு ஊர். ஸோ இது எல்லாமே வந்து அங்கே இருக்க ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் தான், அவங்க அந்த அங்கே இருக்க ஃபேமஸ் பீப்புள், அதை வந்து இங்கே மாற்றி சொல்லியிருக்காரு இவர். ஸோ இந்த பார்ட் ஆஃப் த போயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, though subdued and sleep deprived in the night, her throat revived, and the sumac tree was bowed with a breathless tilted crowd. Owl of Sandwich, duck of Kent, Mallard and Milady Trent. ஸோ இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ரைம் ஸ்கீம் AABBCC. deprived, revived, bowed, crowd, Kent, Trent. ஸோ alliteration யூஸ் பண்ணியிருக்காங்க. subdued, sleepy, S sound. subdued, sleepy, sleep deprived, sorry. ஸோ அது வந்து S சவுண்டு பக்கத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மல்லாட், மை லேடி, M சவுண்டு பக்கத்தில் இருக்குது. ஸோ அதுவும் alliteration. அப்புறம் வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, allusion யூஸ் பண்ணியிருக்காங்க. allusionனா ஃபேமஸ் ரெஃபரன்சஸ், பழைய ஓல்டு ஃபேமஸ் ரெஃபரன்சஸை இந்த போயமில் திருப்பி யூஸ் பண்ணுறது. அங்கே மொசாட் இருந்ததுல அதே மாதிரி allusion யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த owl of Sandwich, duck of Trent, அதெல்லாம் வந்து allusion.
ஸோ அப்புறம் என்ன நெக்ஸ்ட் ஸ்டான்ஸில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதோடையவே கண்டினியூஷன் ஆகுது. மார்டின் கார்டினல் நெஃபெஸ்டோ அண்ட் த கோர்ட் ஆஃப் மாண்டே கிறிஸ்டோ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட அதே மாதிரி தான் கவுண்ட் ஆஃப் மாண்டே கிறிஸ்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து அந்த மாதிரி பழைய இதோடைய ரெஃபரன்ஸ் தான், முன்னே இருந்த ஆளுங்களுடைய ரெஃபரன்ஸ் தான் அது. லேடிஸ் வித் டியாரா கிளிட்டரிங். டியாரானா க்ரௌன் மாதிரி தலையில் போட்டு ஜுவல்ஸோடு இருக்கிற ஒரு டெக்கரேட்டிவ் ஒரு சர்க்குலர் திங் வார்ன் பை விமென் அந்த ஹெட்டில் போடுவாங்க. அதுதான் டியாராஸ். கிளிட்டர் ஆகுதான், கிளிட்டரிங்னா ஷைன் ஆகுதான். இந்த இன்டர்வல் சாட் ட்விட்டரிங். அந்த மாதிரி இருக்கிற லேடிஸ் வந்து இன்டர்வல் நடுவில் பிரேக் எடுக்கல அந்த பேர்ட், அப்போ வந்து ட்விட்டரிங், பேர்ட்ஸ் வந்து ட்விட்டர் பண்ணும்ல. ட்விட்டர்னா the sound made by birds, அது chat பண்ணுறாங்களாம் எல்லாரும். and the frog observed them glitter. the frog வந்து பார்க்குது, அவங்க அந்த அது தலையில் இருக்கிறதுல கிளிட்டர் ஆகிறத பார்க்குது. with a joy both sweet and bitter. அதுக்கு என்னென்னா அதுக்கு ஸ்வீட்டாகவும் இருக்கான், ஒரு ஜாயும் இருக்கான், பிட்டர் ஃபீலிங்கும் இருக்கான். அதுக்கு ஏன் ஸ்வீட்னஸ்னால் அதுக்கு வந்து நிறையா மணி கிடைக்குது இப்போ, அதனால அது ஸ்வீட்டு. ஏன் பிட்டர்னால் இதுக்கு கிடைக்க வேண்டிய பெருமையெல்லாம் போயிடுச்சு இப்போ, இதை யாருமே பார்க்குறது இல்லை, அதனால அந்த ஜெலஸியில் அதுக்கு அந்த பிட்டர் ஃபீலிங்கும் இருக்குது. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்கா, இங்கே என்ன பார்க்குறோம்னா லிட்ரரி டிவைசஸ் ரைம் ஸ்கீம் AABBCC. ஸோ நெஃபெஸ்டோ கிறிஸ்டோ, கிளிட்டரிங் ட்விட்டரிங், கிளிட்டர் பிட்டர், அதுதான் வந்து ரைம் ஸ்கீம் AABBCC. அல்யூஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அகெயின் இது மாதிரி கோர்ட் ஆஃப் மாண்டே கிறிஸ்டோ, அது வந்து கவுண்ட் ஆஃப் மாண்டே கிறிஸ்டோ, அதுதான் வந்து அல்யூஷன். பழைய ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபேமஸ் ரெஃபரன்ஸை. அப்புறம் வந்து ஆனமட்டோபியா யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுண்டு, பேர்ட் சவுண்டு, ட்விட்டரிங் அப்படின்றது பேர்ட் சவுண்ட், சவுண்ட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் ஆனமட்டோபியா. அப்புறம் இமேஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லேடிஸ் வித் டியாரா கிளிட்டரிங் அப்படின்னா நம்மளுக்கு உடனே அந்த க்ரௌன்னு அது வந்து கிளிட்டர் பண்ணுது ஸ்டோன் வச்சு அப்படின்னு நம்மளுக்கு இமேஜினேஷன் போதில், அதுதான் விஷுவல் இமேஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இதில் டியாரா வந்து ட்விட்டரிங் அப்படின்றதுல வந்து இமேஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆன்டிதீசிஸ் இருக்குது, ஸ்வீட் அண்ட் பிட்டர். இது வந்து ஆன்டிதீசிஸ் தான். பிட்டர் ஸ்வீட் அப்படின்னா அது வந்து ஆக்சிமோரான், ஆப்போசிட் வேர்ட்ஸை பக்கத்தில் போடுறது. ஸ்வீட் அண்ட் பிட்டர் அது நடுவில் ஒரு கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்டிதீசிஸ். ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தோம் இந்த இது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். தேங்க்யூ.